ஹலோ நண்பா, இன்னைக்கு Iqoo Z6 Lite 5G இந்த மொபைல் அமேசானில் அஃபிஷியலாக ஒரு 14,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் அந்த மொபைலோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க Iqoo Z6 Lite 5G பாக்ஸ். முன்னாடி Iqoo எழுதியிருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ண உள்ளுக்குள்ள எல்லோ கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள எப்பயும் போல சாஃப்ட் கேஸ் ப்ளஸ் யூசர் கைட் அண்ட் வாரண்டி புக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மொபைல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. சிம் எஜெக்டர் டூல். அதுக்கடுத்து சார்ஜர் கிடையாது. இந்த மொபைலுக்கு சார்ஜர் கிடையாதுங்க. இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, கார்பன் எமிஷன் நாங்கள் ப்ரிவென்ஷன் பண்ணுறோம், அதனால் சார்ஜர் கொடுக்கல அப்படின்னு Iqoo சைடு சொல்கிறாங்க. இது என்னடா கான்செப்ட் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இருந்தாலும் பாக்ஸ்குள்ளே அவ்வளோதான். இதுதாங்க Iqoo Z6 Lite 5G மொபைலுக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா கீழே Iqoo எழுதியிருக்காங்க. பாக்ஸ்லேயே அவங்க Iqoo Z6 தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Z6 Liteன்னு கூட எழுதலை. இருக்கிற பாக்ஸை அப்படியே இந்த மொபைலுக்குள்ளே பேக்கிங் பண்ணி அப்படியே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த மொபைலோட பின்னாடி மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷ் ஸ்ட்ரக்சரில் ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலில் பில்ட் பண்ணியிருக்காங்க. கேமரா மேனுவல்ஸும் பார்த்தீங்கன்னா Z6ல் பார்த்த அதே கேமரா மேனுவல்ஸ் தான். பின்னாடி உங்களுக்கு 2 கேமரா மேனுவல்ஸில் ஒரு பெரிய ரிங்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு சிங்கிள் ஃப்ளாஷ் ஒன்று ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். முன்னாடி உங்களுக்கு பேண்டா கிளாஸ் ப்ரொடக்ஷனோட வாட்டர் டாப் நாச் இங்கே டிஸ்பிளே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6.58 இன்ச், ஒரு 120 ரெஃப்ரெஷ், 240 டச் சாம்பிளிங் ரேட், IPS LCD டிஸ்பிளே, ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ப்ரொடக்ஷனுக்காக பேண்டா கிளாஸ் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. வித் வாட்டர் டாப் நாச்சோட இங்கே டிஸ்பிளே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்பிளே நல்லாவே இருக்குங்க. இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே இங்கே விசிபிளாக இருக்குது. கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். இந்த டிஸ்பிளே பொறுத்தளவு வியூவிங் ஆங்கிள்ஸும் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த டிஸ்பிளே குறை சொல்லிக்கிற மாதிரி கிடையாது இந்த Iqoo Z6 Lite 5G மொபைலை பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட ஹார்ட்வேர்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர்ஸ் பார்த்துரும். இதோட வெயிட் ஒரு 194 கிராம். இதோட திக்னஸ் ஒரு 8.3 mm திக்னஸ். இந்த மொபைல் ஸ்டார்டிங்கில் 5Gன்னு சொல்லியிருப்பேன். இதோட 5G பேண்டு பார்த்தீங்கன்னா 2 5G பேண்டு தான் கொடுத்துருக்காங்க. அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 12, அதுக்கு மேலே ஃபன் டச் OS 12 சப்போர்ட், மெமரி கார்டு யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை சிம் ட்ரெயின் பார்க்கும்போது ஒன்று சிங்கிள் சிம் ப்ளஸ் மெமரி கார்டு, இல்லைனா டூயல் சிம் 5G மொபைல் யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இந்த மொபைலுக்கு கொடுக்குறாங்க. இல்லை சிங்கிள் ஸ்பீக்கர் ப்ரொவைட் பண்ணுறாங்க. 3.5 ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், 5.1 வைஃபை, டூயல் பேண்ட் சப்போர்ட், FM ரேடியோ, RAM எக்ஸ்டர்னபிள் மெமரி ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. செகண்டரி நாய்ஸ் கேன்சலிங் மைக் டாப்பில் கொடுத்து. அடுத்து இந்த மொபைலோட பேட்டரி பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்டரி. சார்ஜ் பண்ணுறதுக்கு 18 வாட் சார்ஜர் சப்போர்ட் உள்ள இந்த மொபைலுங்க. ஆனால் பாக்ஸ்குள்ளே கொடுக்கல சார்ஜர். ஏன்னா கார்பன் எமிஷன்லாம் கார்பன் எமிஷன்லாம் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்களாம். அதாவது தடுக்கிறோம், அதனால நாங்கள் இதுக்கு சார்ஜர் கொடுக்கல. எப்படி இருந்தாலும் நாங்கள் சார்ஜரை 300 ரூபாய்க்கு நீ தான் விற்க போகிறோம் உன்னோட வெப்சைட்டில். அப்போ மொத்தத்துக்கு நீ என்ன செய்யணும், ஒன்று சார்ஜர் பாக்ஸ்குள்ளே கொடுக்கணும். ஒரு 250 ரூபாய் சார்ஜர் கொடுக்குறதுல உனக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவங்க கொடுக்காததுக்கு என்னமோ ஒரு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படிலாம் அதாவது நம்மளை முட்டாள்தனம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. இருந்தாலும் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வாட் சார்ஜர் சப்போர்ட்டு. அதே நம்ம வாய் விட்டு பேசினாலும் இன்னைக்கு வரப்போகிற காலங்களில் ஒரு சில நேரத்தில் இப்படி தாங்க மொபைல் லான்ச் பண்ணுவாங்க. லான்ச் பண்ணும்போது சார்ஜர் இருக்க போகிறதும் கிடையாது. இருந்தாலும் இந்த மொபைல் சார்ஜர் கிடையாது, தனியாக தான் நீங்கள் ப்ரொவைட் பண்ணி வெளியில் வாங்கிக்கணும். கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு 50 MP பிரைமரி சென்சார், அடுத்து 2 MP டெப்த் சென்சார், ஃப்ரண்ட்டில் ஒரு 8 MP செல்ஃபி கேமரா. இதில் பிரைமரி சென்சார் 1080 60 ஃப்ரேம் per செகண்ட்ஸில் வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸும், ஃப்ரண்ட்டில் 1080 30 ஃப்ரேம் per செகண்ட்ஸ் வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இல்லை AS கிடையாது, ஸ்லோ மோஷன்ஸ் எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே கிடையாது. அது போக உங்களுக்கு ஃபில்டர்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கேமரா மேனுவல்ஸை பொறுத்தளவு. ஸோ இந்த மொபைல்லேருந்து எடுத்த 2-3 ஷார்ட்ஸ் எடுத்து காட்டுறேன், எப்படின்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து இங்கே ஃபைனலாக பார்க்க போகிறது ப்ராசஸருங்க. இங்கே வேர்ல்டு ஃபஸ்ட்டு டைம் ஒரு புது ப்ராசஸர் கொண்டு வந்திருக்கிறதாக Iqoo சைட்லேருந்து சொல்கிறாங்க. அது என்ன ப்ராசஸர்னால் ஒரு 7 ஆர்கிடெக்டில் Snapdragon 4 Gen 1. ஸோ பேரை கேட்டாலே பயங்கரமாக இருக்கும். 8 Gen 1 மாதிரியே பயங்கரம் கெத்தாக பேசுகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இங்கே ஒரு விஷயம் கிடையாது. இந்த ப்ராசஸர் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா ஸ்னாப்டிராகனுக்கு 695க்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு கேமராவில் 60 ஃப்ரேம் per செகண்ட்ஸ் எடுக்கிற திறன் இந்த ப்ராசஸருக்கு இருக்குது. அதாவது 4 Gen 1க்கு. அதே மாதிரி 108 MB கேமரா சப்போர்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸு இங்கே 4 Gen 1க்கு இருக்குது. இந்த 4 Gen 1க்கு இன்னொரு ப்ராசஸர் 6 Gen 1 சொல்லிட்டு இன்னொரு ப்ராசஸர் இருக்குது. ஸோ கம்பேர் பண்ணணும்னா 4 Gen 1 6 Gen 1 தான் கம்பேர் பண்ணணும்.
அதுக்கும் இதுக்கும் அப்படி பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு சில சாஃப்ட்வேர்ஸும் ஒரு சில ஹார்ட்வேர்ஸ் மட்டும்தான் இங்கே ஒரு சேஞ்ச் ஆகும் அந்த 2 ப்ராசஸருக்கு. பட் ஆனால் இங்கே 695 இந்தியாவில் இருக்கிறனாலையும் இன்றைக்கி இந்த மொபைலில் 4 Gen 1 கொடுத்துருக்கறனாலையும் இதுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 695 தான் இன்றைக்கி வந்து டாப்பில் ஆன்டி ஸ்கோராக இருக்கட்டும், ஜிபியூ ஸ்கோராக இருக்கட்டும், 695 தான் இன்றைக்கி வந்து ஹைடெக்காக இருக்குது. இருந்தாலும் அப்போ இந்த ப்ராசஸர் மொக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த 2 ப்ராசஸரும் டே டு டே லைஃப்பில் நல்லாவே ஈக்குவலாக நான் சூப்பராக உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் இந்த செக்மெண்ட்டுக்கு பொறுத்தளவு. இருந்தாலும் இங்கே ஒரு 60 frames/s ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கிறனால இன்றைக்கி ஒரு புது ப்ராசஸர் நம்ம இந்த ப்ராசஸரே கேட்டு அழுத்து போச்சுல. இப்போ எங்கே பார்த்தாலும் 695 தான் கொடுக்குறாங்க, இல்லைனா 680 கொடுக்குறாங்க. இது மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாலும் 5G சப்போர்ட் தான், இந்த இதுவும் ஒரு 5G சப்போர்ட் தான். ப்ராசஸர் கொஞ்சம் மாற்றி கொடுத்து கொஞ்சம் நம்மளை ஒரு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விடுறது தான் எங்களோட வேலையை. ஸோ அதனால் நீங்கள் எந்த ப்ராசஸர்னாலும் அப்படியே பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா தயவுசெய்து நினச்சிடாதீங்க. ஆன்டி ஸ்கோர் பார்க்கும்போது 695 தான் டாப்பாக இருக்குது. இன்றைக்கி Gen 4 1 பார்த்துட்டிங்கன்னா அது கீழே ஒரு 100 இல்லை 200 பாயிண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் டே டு லைஃப்பில் 2 ப்ராசஸரும் சூப்பரான ப்ராசஸர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், Iqoo Z6 Lite 5G இந்த மொபைல் லான்ச் பண்ண கான்செப்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு புது ப்ராசஸர் லான்ச் பண்ணியிருக்கோம் வச்சு இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னுக்காதான். அது மட்டும் கிடையாது, இதோட ப்ரைஸிங்கும். ஏன்னா இதோட ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா ஒரு 14,000 464 இல்லைனா 128GB ஒரு 15,500 இந்த அமேசான் சேல்ஸ் நடக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு 12,000 கொடுக்குறதாக கேள்விப்பட்டேன். பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் கார்ட்ஸ் ஆஃபர்ஸ் இது மாதிரி இன்னும் வேறு என்ன விஷயங்கள் இருக்குன்னு சரியாக எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த ஆஃபர்ஸ்லாம் முடிஞ்சுன்னா இதோட ப்ரைஸிங் 14,000. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி 1000 ஏற்றி விட்றாங்க, அது இன்னொரு விஷயம். இந்த Iqoo Z6 Lite 5G மொபைலை பொறுத்தளவு ஒரு 2 5G பேண்ட் சப்போர்ட்டு, டிஸ்பிளே குறை சொல்ல மாதிரி கிடையாதுங்க, டாப்பாக இருக்குது. டிஸ்பிளேலாம் எல்லா இடத்துலையும் பட்டை கிளப்பிருக்காங்க. ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்ஸ்லையும் இந்த மொபைல் நல்லாயிருக்கு, பேட்டரிலையும் நல்லாயிருக்கு. இந்த 18W சார்ஜர் கொடுக்காததுக்கு ஒரு அக்சஸ் சொன்னாங்களே, அதில் ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் இந்த பாக்ஸ்குள்ளே சார்ஜர் கிடையாது. அதே மாதிரி ஒரு புது ப்ராசஸர் நீங்கள் 695 கேட்டு அழுத்து போன நேரத்தில் ஒரு புது ப்ராசஸர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேர் வச்சு சூப்பராக இன்றைக்கி ஒரு 4 Gen 1 சொல்லிட்டு ஒரு ப்ராசஸர் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள்லாங்க இன்றைக்கி இந்த ஃபோனோட கண்டிஷன் இருக்குன்னே சொல்லலாம். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா ஹைடெக்காக இருக்குங்க. அதாவது கேமராவை கம்பேர் பண்ணாமல், ஓகேவா? ஏன்னா ஒரு 50MP ஒரு 8MP அல்ட்ராவைட் கொடுத்துருந்தால கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் கேமராவுக்கும் அவங்க அந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணலைன்னே சொல்லலாம் இந்த மொபைலை பொறுத்தளவு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைலை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். இல்லை எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இது மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.